உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஆன்டி வைப்ரேஷன் பேட்ஸ். நம்மளுடைய வீட்ல யூஸ் பண்ணக்கூடிய வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜரேட்டர் அண்ட் ஏர் பியூரிஃபையர், வாஷர், ட்ரையர், ஹேர் கூலர் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான டிவைஸுக்கு எல்லாமே இன்க்ளூடிங் ஃபர்னிச்சருக்குமே நம்ம ஆன்டி வைப்ரேஷன் பேட்ஸ் தாராளமா யூஸ் பண்ணலாம். சோ அப்படிப்பட்ட இந்த ப்ராடக்ட்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அண்ட் எந்த அளவுக்கு இது நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும்ன்றதையும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்க வரலாம். இந்த மாதிரி வரக்கூடிய ஆன்டி வைப்ரேஷன் பேடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு வாட்டி ஒன்னு சூஸ் பண்றோம் அப்படின்னா அதுல 4 பேட்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. சோ அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய வாஷிங் மிஷின்ல இருக்கக்கூடிய அந்த 4 லெக்ஸ் அண்ட் ரெஃப்ரிஜரேட்டர்ல இருக்கக்கூடிய 4 லெக்ஸ்ல யூஸ் பண்ணலாம். இன்க்ளூடிங் உங்க வீட்ல சோஃபா செட் இருக்கு அண்ட் பாத்தீங்கன்னா வேற ஏதாவது சேர்ஸ் ஏதாவது இருக்கு, ஒரே இடத்துல ஸ்டேபிளா இருக்கும் ஆனா அங்க ஏதாவது வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த இடத்துலயும் தாராளமா இந்த ப்ராடக்ட்டை நீங்க யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்றது மூலமா நம்மளுடைய ஃப்ளோரிங்கை நம்ம ப்ரொடெக்ட் பண்ண முடியும். நம்ம எங்கேயாவது மூவ் பண்றோம் இல்ல ஏதாவது டேமேஜ் ஆகுதுன்னா கூட ஃப்ளோரிங் எந்த வகைகள்லயும் நமக்கு டேமேஜ் ஆகாது. சேஃப் அண்ட் செக்யூரா மூவ் பண்றதுக்கும் தாராளமா இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஹை குவாலிட்டியான ரப்பர் பேட் நமக்கு டிசைன் மூலமா கொண்டு வந்திருக்காங்க. சோ அதனால நல்ல ஒரு ஸ்டேபிளான ஸ்டாண்டிங் நம்மளுடைய மிஷினை நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிலிட்டியோட இதை டிசைன் பண்ணிருக்கிறது மட்டும் இல்லாம வியர் ரெசிஸ்டன்ட் ஆகும். நம்மளுக்கு இந்த ஆன்டி வைப்ரேஷன் பேட்ஸ் எல்லாமே நம்மளுடைய ஹோம் அப்ளையன்ஸ்க்கு வருது. டேபிளுக்கு வைக்கக்கூடிய லெக்ஸா இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வீட்ல கட்டில்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கட்டிலுக்கும் 4 கால்ல இந்த மாதிரியான வைப்ரேஷன் பேட்ஸ் நம்ம வைக்கலாம். வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜரேட்டர் இதுலயுமே வைக்கலாம். சக்ஷன் கப் ஃபீட் மாதிரி இருக்கும் இந்த ப்ராடக்ட். ஷாக் அப்சர்வர், ஃபர்னிச்சர் லிஃப்டிங் பேஸ் ஆகும் இது ஆக்ட் ஆகும். சோ நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்ட்ல 4 பேட்ஸ் கொடுத்திருப்பாங்க. நாய்ஸை ரெடியூஸ் பண்றதுக்கும், வைப்ரேஷன் குறைக்கிறதுக்கும், பல்சேஷனை ரெடியூஸ் ஆகிறதுக்கும், வாஷிங் மிஷின் நகராம இருக்கிறதுக்காகவும் இந்த ப்ராடக்ட்டை கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். அடியில வேக்யூம் நீங்க நல்லா கொடுத்திருப்பாங்க. எல்லா ஃப்ளோர்லயுமே நல்லா ஃபுட் ஆகும். நம்மளுடைய ரெகுலர் மெயின்டெனன்ஸ் இது ரொம்பவே ஈஸியா இருக்குதுங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் ஆன்டி வைப்ரேஷன் பேட்ஸ் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல காஸ்மோஸ் ஆன்டி வைப்ரேஷன் பேட் பத்தி பார்க்க போறோம். வாஷர், ட்ரையர், ஆன்டி வைப்ரேஷன் பேட், ஷாக் அப்சர்வர், ஃபர்னிச்சர் லிஃப்டிங் பேஸோட வருது. 4-piece செட் கேன் மீட் மோஸ்ட் ஆஃப் த நீட்ஸ். டியூரபிள், அண்டர் வெயிட் அண்ட் ஹார்ஷ் என்விரான்மெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 120 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 11,590 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல அர்பன் மாங்க் ஆன்டி வைப்ரேஷன் பேட் பத்தி பார்க்க போறோம். ஆன்டி வைப்ரேஷன் பேட் ஃபார் வாஷிங் மிஷின், அக்சசரிஸ், டாப், வாஷர் அண்ட் ட்ரையர் மூவிங் யூஸ் பண்ணிக்கலாம். ரப்பர் கிரிப் ப்ரொடெக்ட் ஃப்ளோர் ஃப்ரம் வியர். மெயின் பாடி இஸ் மேட் ஆஃப் ஹை டியூட்டி பிளாஸ்டிக் ஓட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 5 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ஜஃபா ஆன்டி வைப்ரேஷன் பேட் பத்தி பார்க்க போறோம். வாஷர், ட்ரையர், ஆன்டி வைப்ரேஷன் பேட் மாடலா வருது. கம்ஸ் வித் கம்ப்ளீட் சக்ஷன் கப் ஃபீட்டோட தராங்க. ஷாக் அப்சர்வர், நாய்ஸ் கேன்சலிங் பேட்ஸோட தராங்க. கன்வீனியன்ட் கிளீனிங் அண்ட் ப்ரிவென்டிங் மாய்ஸ்சருக்கு இது யூஸ் பண்ணலாம். அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 248 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3,409 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல நொரான்சி ஆன்டி வைப்ரேஷன் பேட் பத்தி பார்க்க போறோம். ஆன்டி வைப்ரேஷன் பேட் ஃபார் வாஷிங் மிஷின், நாய்ஸ் அண்ட் வைப்ரேஷன் வித் அவர் ஆன்டி வைப்ரேஷன் கிட்டால யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் யுவர் ஃப்ளோர் ஃப்ரம் டேமேஜ். ஆல் ஃப்ளோரிங், டைல், ஹார்ட்வுட் அண்ட் கார்பெட்லயே இதை யூஸ் பண்ண முடியும். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 249 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 39 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்னா கிமெல்ஸ் ஆன்டி வைப்ரேஷன் பேட் பத்தி பார்க்க போறோம். வாஷிங் மிஷின், ஃபீட் பேட் அண்ட் ஷாக் அப்சர்வரா வருது. நாய்ஸ் கேன்சலேஷன் லெக் ஃபார் ஃபர்னிச்சர். டியூரபிள், அண்டர் வெயிட் ஆர் ஹார்ஷ் என்விரான்மெண்ட். சூட்டபிள் ஃபார் வேரியஸ் அப்ளிகேஷன்ஸ். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 251 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 120 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ஃப்ரெண்ட்லி ஆன்டி வைப்ரேஷன் பேட் பத்தி பார்க்க போறோம். ஆன்டி வைப்ரேஷன் டேம்பிங் ஐசோலேஷன் ஃபுட் பேட். 4-piece ஸ்டாக்டு வாஷிங் மெக்கானிக்கல் சப்போர்ட்டோட வருது. வைப்ரேஷன் டேம்பிங் பேலன்ஸ் பேட் செட்ஸோட தராங்க. சூட்டபிள் வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜரேட்டர் அண்ட் ட்ரையருக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 289 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 30 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல வாஸ்லாக்ஸ் ஆன்டி வைப்ரேஷன் பேட் பத்தி பார்க்க போறோம். ஆன்டி வைப்ரேஷன் பேட் ஃபார் வாஷிங் மிஷின், ஷாக் அப்சர்வர், நாய்ஸ் கேன்சலிங், வாஷர் சப்போர்ட்டோட வருது. வைப்ரேஷன் பேட் ஃபார் ஹீட்னிங் பேட் வித் சக்ஷனோட தராங்க. பே a role in protecting the floor ஓட வருது. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 289 ரூபீஸ்க்கு இப்போ ரைட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1790 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. First place la night wave anti vibration pad பத்தி பார்க்க போறோம். suitable for most furniture and electrical appliance, made of polypropylene PP polymer plastic ஓட வருது. foot pad can perfectly provide stable support, prevent household application from rusting சொல்லிருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 664 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 8 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த ஆன்டி வைப்ரேஷன் பேட் எல்லாத்தையும் Amazon, Flipkartல அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீடியம்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் வந்து கிரியேட் சைனிங் அப். See you. Have a nice day.